சென்னை வியாசர்பாடி லொக்கேஷனில் எம்கேபி நகரில் தாங்க இந்த குட்டிகள் அடாப்ஷனுக்கு வந்திருக்காங்க. 2 பேரும் பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ பண்ண கேட்ஸ் தாங்க. 45 டேஸ் ஆச்சுங்க. பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுங்க, ஒயிட் அண்ட் பிளாக் பார்த்தீங்கன்னா மேலுங்க. ஸோ இவங்க 2 பேரையும் அடாப்ஷன் கொடுக்கறதுக்காக ரொம்ப அர்ஜென்ட்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. சென்னையில் இருக்கவங்க கொஞ்சம் பாருங்கள், உங்கள் யாருக்காவது இந்த குட்டீஸ் பிடிச்சிருந்தா தனித்தனியாவோ ஒட்டுக்காவோ அடாப்ஷன் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்க இன்னும் நிறையா போன குட்டிகளை அவங்களோட பராமரிப்பில் வச்சு அடாப்ஷனுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களும் பார்த்துட்ருக்காங்க. இது எல்லாமே வாடகை வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், வீட்லேயும் யாரும் சப்போர்ட் பண்ணாமல் தான் அவங்க ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் சென்னையில் இருக்கவங்க பார்த்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி இவங்களுக்கு ஒரு சீக்கிரம் அடாப்ஷன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.